ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம அம்பர்லா டாப் செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் 2 வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. 2 குரூப் லிங்க்லேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் இல்லை வேறு ஏதாவது டைப் சாரீஸ் வேணாலும் வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்குற டாப்ஸ் எல்லாமே அம்பர்லா டாப்ஸ் கலெக்ஷன் செட்ஸு. இந்த செட்டில் வந்து ஒரு டாப்பு, ஒரு ஃபேன்சி டாப் வந்துடும், அதுப்போ ஒரு ஷால் வந்துடும், அதுக்கடுத்து ஒரு லெகின் வந்துடும். இந்த 3மே இந்த செட்லேருந்து இன்க்ளூடாக வந்துடும். இதில் வந்து எக்ஸல் சைஸ் மட்டும் தான் இப்போ அவைலபிள் இருக்குது. அம்பர்லா டாப் செட்ஸில் எக்ஸல் சைஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இதோட மெட்டீரியல் வந்து பாப்கார்ன் மெட்டீரியல். இந்த டாப்பில் நீங்கள் பார்க்குற எல்லாமே பாப்கார்ன் மெட்டீரியல் டாப்பு. இதோட லென்த் எவ்வளோ இருக்குன்னா 44 லென்த் இருக்கும், 44 இன்ச்சஸு. செஸ்ட் சைஸ் வந்து 38 இருக்கும். ஸோ சைஸஸ் ஃபிட் ஆகுமான்னு செக் பண்ணிக்கோங்க. செஸ்ட் சைஸ் வந்து 38, லென்த் வந்து 44. ஸோ சைஸஸ் கரெக்டாக ஃபிட் ஆகுமான்னு செக் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது 1 செட்டோட ப்ரைஸ் வந்து 380 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 1 செட்டோட ப்ரைஸ் வந்து 380 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ இதில் ஒரு டாப் வந்துட்டுனா ஒரு 2 செட்டு 3 செட் 4 செட் வரைக்கும் தான் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச செட்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அதை சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டு அவைலபிலிட்டி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. 2 செட் வரைக்கும் ஒரே ஷிப்பிங் சார்ஜஸ் தரோம். தமிழ்நாட்டுக்குள்ளனா 50 ருபீஸ் ஒரு கேஜி வரைக்கும் 50 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். நிறைய பேர் கால் பண்ணி கேஷ் ஆன் டெலிவரி ஆகலாம் கேட்குங்க. நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை, ஆன்லைன் பேமெண்ட்ஸ் மட்டும் தான் அவைலபிள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க.